ஹே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா தான் இருக்கேன். நீ என்ன காலையில் எந்த பக்கம் வந்திருக்க? என்ன வேணும் உனக்கு? அதுவா, வேற ஒன்றும் இல்லை. காலைல கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக பச்சை மிளகாய் வாங்கியிருந்தேன். அதை உள்ளே வச்சுட்டு குழம்பு வைக்கிறதுக்கு அப்படியே 4 தக்காளி எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி வந்தேன். இது வச்சுட்டு எடுத்துக்கிறேன் என்ன? சரி, தக்காளி வைக்கிறதுலாம் இருக்கட்டும். என்ன ட்ரெஸ் எல்லாம் புதுசாக இருக்குது, நல்லா பார்க்குறதுக்கு பளபளன்னு சூப்பராக கிளம்பி வந்திருக்க காலையிலே. நல்லா இருக்கா? ஆடி ஆஃபரில் வாங்கினது. ஏண்டி நீ மட்டும் ஆடி ஆஃபர் அந்த ஆஃபர்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் புதுசாக துணியை வாங்கி மாட்டேங்கிறியே. உள்ளே எனக்கு ஒரு மேட் வாங்கி போடணும்னு தோணும் சரி, மேலே ஒரு கவர் வாங்கி போடணும்னு தோணும் சரி. உனக்கு ட்ரெஸ் வாங்கி தரனாலும் பரவாயில்ல, இது தொடச்சி எவ்வளோ நாள் ஆகுது? உன் மனசாட்சி தொட்டு சொல்லு. ஒன்றை தான் வருஷம் ஆயுத பூஜைக்கெலாம் தொடச்சி பொட்டெல்லாம் வச்சேனே. நான் இப்போ தான் ஆயுத பூஜை போச்சு. ஆயுத பூஜை இப்போ தான் போச்சு? ஆயுத பூஜை போய் 6 மாதம் ஆச்சு. ஒழுங்கு மாதிரியே தான் மேலே இருக்க ஒட்டனை எல்லாம் க்ளீன் பண்ணி, இந்த பக்கம் பீரோ இந்த பக்கம் கட்டல, யாருமே என்ன சைட் அடிக்க மாட்டிருக்காங்க. மேலே இருக்க தூசை பார்த்து நீ க்ளீன் பண்ணாதான் உள்ள பச்சை மிளகா வைக்க விடும். போடி வெளியே. சரி, பச்சை மிளகாய் வைக்கணும்னாலும் பரவாயில்ல, அந்த தக்காளியாவது கொடுத்தேன்னா. போறியே பச்சை மிளகா கிளி மூஞ்சில போடவா?